சேனலில் ஃப்ரான்ஸ்லலாம் சாப்பிட்ற ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி ஒரு இது தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான திங்ஸ் மைதா. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு சாம்பிளுக்கு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சுகர், அதுக்கப்புறம் சால்ட். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து வாட்டர். கடைசியாக வந்து நம்ம போட்டு முடிச்சிட்டோடனே மேலே அப்ளை பண்ணுறதுக்கு ஜாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மைதா எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சால்ட். இப்போ வந்து ஃபைனலாக எக்கு உடச்சி ஊற்றிடலாம். இப்போ வந்து எக்கு ஊற்றியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி மிக்ஸ் பண்ணிட்டவொடனே கடைசியாக இப்போ வாட்டர் சேர்த்துடலாம். இப்போ நல்லா இந்த கட்டிலாம் போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த லம்ஸ்லாம் உடஞ்சிட்டவுடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தோசை மாவு போடுற பதத்துக்கு மாதிரி ஆயிரும். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லில் வந்து தீத்திட்டு தோசை மாதிரி ரெடி பண்ணிடலாம். போட்டு எடுத்துடலாம். அப்புறம் கொஞ்சோண்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி 2 பக்கம் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு எத்தனை வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது மாதிரி நான் 3 போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து டெக்கரேட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாம் எடுத்துக்கோங்க. அது வந்து இதை அப்ளை பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. இந்த ஜாம் வந்து நீங்கள் வச்சிடலன்னா நியூட்ரலா கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து கடைசியாக வந்து ரோல் பண்ணிக்கோங்க. இப்படி ரோல் பண்ணிட்டவொடனே சுகர் எடுத்து மேலே லைட்டாக தூக்கிக்கோங்க. இதே மாதிரியே நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதே மாதிரியே ஜாம் தடவிட்டு ரோல் பண்ணிக்கோங்க. 3 பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதுக்கு மேலே ஃபுல்லாக சுகர் போட்டுக்கிறேன். இப்போ மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு சும்மா லைட்டாக ஜாம் வச்சுக்கோங்க சென்டரில் மட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இது ரெடி ஆகிடுச்சு டிஷ்ஷு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.